இன்னைக்கு டிராகன் மூவி ரிவ்யூ பார்க்க போறோம். இந்த படம் ஸ்க்ரீன் பிளே சூப்பரு. அப்புறம் என்னன்னா, ஒரு அம்பி மாரி ஒரு கேரக்டர்ல இருக்கான் ஸ்டார்ட்டிங்ல. அவன் எப்படி டி ராகவன்லேருந்து டிராகனா மாறுறான்ங்கிறத சூப்பரா எடுத்திருக்காங்க. இது ஒரு லவ் ஃபெயிலியர் சப்ஜெக்ட். சாங்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. எல்லா பாட்டுமே நல்லா இருக்கு. அதுல ஏண்டி என்னை விட்டு போன சிம்பு சூப்பரா பாடியிருக்காரு. அதில் நான் என்ன ஒரு லேக் பார்த்தேன்னா, சிம்பு படத்தில் அவர் பாடுற மாதிரி இல்லை. காதல் வளர்த்தேன், அப்புறம் லூசு பெண்ணு, இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா எமோஷ்னலாக பாடியிருந்தார். இதில் நல்லா தான் பாடியிருக்காரு, ஆனால் இன்னும் கொஞ்சம் பாடியிருக்கலாம். ஏன்னா இது ஒரு நல்ல சாங்கு. இதில் வந்து என்னன்னா, நல்ல ஒரு குட் ஃபாதர் வர்சஸ் ஒரு பேட் சன்னு இருந்தால் என்ன இருக்குங்கிறது தான் படத்தில் சொல்லியிருக்காங்க. நான் இந்த படம் நைட் ஷோ தான் போனேன். நைட் ஷோவிலேயே வந்து படம் நல்லா இருந்தால் தான் பார்க்க முடியும். படம் உண்மையிலேயே நல்லா இருக்கு. இந்த படத்தில் என்னன்னா, ஒரு பால் குடிக்கிற பையன் எப்படி காலேஜ் டானாக மாறுறான், அதெல்லாம் சூப்பராக எடுத்திருக்காங்க. இது தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய படம். நல்லா ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். இதில் குட்டி டிராகன் ஒரு கேரக்டரு, அதுவும் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் மிஸ்கின் உண்மையிலேயே சூப்பராக நடிச்சிருக்காரு. ஆக்சுவலாக மிஸ்கின் எனக்கு பிடிக்காது, ஆனால் சூப்பராக நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் இன்னொரு லேக் நான் என்ன ஃபைன் பண்ணேன்னா, பிரதீப் நடிக்கிறத விட இதில் சிம்பு நடிச்சிருந்தா நல்லா இருக்குன்னு தோணுச்சு. ஏன்னா அந்த ஒரு பொண்ணு என் ஹீரோ ஏமாத்துறா, ஆனால் வந்து என்ன சொல்கிறது, பரவாயில்லைங்கிற மாதிரி போகிறாரு. இதே சிம்புவாக இருந்தால் ஒரு 4 கெட்ட வார்த்தையில் திட்டியிருப்பார். அது கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த தியேட்டரில் நம்ம எதிர்பார்க்குறோம், ஆனால் அது இல்லைங்கும்போது கொஞ்சம் இதாக இருக்குது. இதில் என்னன்னா, ஹீரோ வந்து ஒரு தப்பு பண்ணிடுறாரு, அதை கடைசியில் உணர்ந்துடுறாரு. அது தப்பு, உண்மைதான் ஜெயிக்கும், அதனால் திருந்திடுறாரு. மற்றபடி இந்த 2 லேக்கு தான். டோட்டலாக பார்த்தா இந்த படம் வந்து ஓவராலாக பார்த்தோன்னா இட்ஸ் எ வெரி குட் மூவின்னே சொல்லலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.